ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் செஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே வந்து இந்த கோல்டு வருது, காஃப் வருது. இதுக்கு என்ன பண்ணுறது? இந்த கோல்டு காஃப் வர்றதுனால வந்து பேபி வந்து இம்ப்ளான்டேஷன் ஆகிறதுல ஏதாவது பிரச்சனை வருமா? பாசிட்டிவ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? இல்லை இதனால் எதனா நெகட்டிவ் வந்துருமான்னு நிறைய பேர் நிறைய விஷயத்துக்காக பயப்படுறீங்க. அந்த வீடியோ தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ தட் நான் போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு டேரெக்டாக நோட்டிஃபிகேஷன் மூலமா வரும். நம்ம சேனல் வந்து டெர்மினேட் ஆகிட்டதுனால வந்து பார்த்தீங்கன்னா நியூ சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இந்த சேனலுக்கும் நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நீங்களுமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லா சிஸ்டருமே எனக்கு சொல்ற ஒரே ஒரு இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோல்டு வருது, காஃப் ஆகுது, ரொம்ப இரும்புறேன் எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து அடிக்கடி இருமல் வருது அப்படின்னு சொல்றீங்க. எனக்குமே பார்த்தீங்கன்னா, எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ண அன்னைக்கே வந்து பார்த்தீங்கன்னா, காஃப் வரதுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, இருமல், அதுக்கப்புறம் வந்து திடீர்னு தும்புறது, இந்த மாரி பிரச்சனை வந்து எனக்குமே வர ஆரம்பிச்சுச்சு. லைட்டா கோல்ட் ஆகுற மாதிரி, இந்த மாரி ஃபீலிங்ஸ் எனக்குமே இருந்துச்சு. அதனால வந்து பேபி இம்ப்ளான்டேஷன் ஆகாம போயிடுமா? அப்படின்ற ஃபீலிங்ஸ் வந்து எல்லாருக்குமே இருக்கு. அந்த மாரிலாம் எதுவும் ஆகாது. உங்களுக்கு வந்து எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர்க்கு முன்னாடிலேருந்தே நீங்க ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ணணும்னா, அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வார்ம் வாட்டர் குடிக்கிறது. முடிஞ்ச அளவுக்கு பச்சை தண்ணிய அவாய்ட் பண்ணிட்டு, வார்ம் வாட்டர் குடிங்க. ரொம்ப சூடாலாம் நீங்க குடிக்கணும்னு அவசியம் கிடையாது. ரொம்ப வெதுவெதுப்பான தண்ணி குடிங்க. அப்படி இல்லைன்னா வந்து சூடு பண்ணி ஆற வச்ச தண்ணியே நீங்க வந்து குடிக்கலாம். அது ரொம்ப நல்லது. இல்லைன்னா வெதுவெதுப்பான தண்ணிங்கள வந்து நீங்க வந்து குடிச்சுக்கலாம். எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர்லாம் பண்ணிட்டாங்க அப்படின்னதுக்கப்புறம் கொஞ்சம் வெதுவெதுப்பா ரொம்ப சூடாவும் இருக்கக்கூடாது. ரொம்ப வார்ம் அப்டின்ன பிறகு கை பொறுக்குற சூட்ட விட கொஞ்சம் கம்மியா இருக்கணும். அந்த மாரி தண்ணி வந்து குடிங்க. கொஞ்சம் வார்மா குடிச்சீங்கன்னா நல்லது. ஏன் அப்டின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காஃபு, கோல்டு ஏதாவது இருந்துச்சு அப்டின்னா, கொஞ்சம் சரியாகறதுக்கு வந்து வாய்ப்பு வந்து இருக்கு. காஃபும் வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும். நீங்க வந்து வார்ம் வாட்டர் குடிக்கும்போது, பச்சை தண்ணி குடிக்கும்போது பார்த்தீங்கன்னா, இன்னுமே காஃப் வந்து அதிகமாயிட்டே தான் இருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து வார்ம் வாட்டர் வந்து குடிங்க. இது எல்லாருக்குமே இருக்குமான்னு கேட்டிங்கன்னா, எல்லாருக்குமே இருக்கும். எனக்குமே இருந்துச்சு. நானுமே வந்து பார்த்தீங்கன்னா, ஹாட் வாட்டர் எடுக்கல. நான் வந்து இத வந்து ஸ்ட்ரிக்ட்டா சொல்லிக்கிறேன். நீங்க ஐவிஎஃப் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ஹாட் வாட்டர் குடிக்கக்கூடாது. சூடா எதுவுமே சாப்பிடக்கூடாது. அதனால அதே மாரி சில்லுன்னும் எதுவும் சாப்பிடக்கூடாது. அதனால வார்மா சாப்பிடுங்க. ரொம்ப கை பொறுக்கிற சூட்ட விட கொஞ்சம் கம்மியா இருக்கிற மாரி தண்ணி குடிங்க. அ அந்த மாரி நீங்க குடிச்சீங்கன்னா, காஃப் எல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும். அதுக்காக தான் நான் வந்து சொல்றேன். இதனால இப்ப காஃப் வந்துட்டே இருக்கு. எனக்கு என்னதான் வார்ம் வாட்டர் குடிச்சாலும், காஃப் வந்துட்டே தான் இருக்கு சிஸ்டர். எனக்கு இருமல் வந்துட்டே இருக்கு கன்டினியூஸா அப்டின்னா, நீங்க வந்து பயப்படாதீங்க. உங்க டாக்டருக்கு ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்க. இருமல் வர்றதுனால பேபி வந்து கர்ப்பப்பையில வந்து ஒட்டாம வந்து போயிடுமோ அப்படின்ற பயம் வந்து தேவையில்ல. ஏன்னா எனக்குமே வந்து காஃப் எல்லாம் இருந்துச்சு. திடீர்னு பெருசா இரும்பிடுவேன். அந்த மாரிலாம் வந்து நானும் வந்து அந்த ஐவிஎஃப் பிரெக்னன்சில இரும்பியிருக்கேன். அதனால நீங்க வந்து பயப்படாதீங்க. பேபி எம்ப்ரியோ வந்து நல்ல குவாலிட்டில இருக்குன்னா, இருமல் வந்து இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா, கண்டிப்பா வந்து அது வந்து இம்ப்ளான்டேஷன் ஆயிடும். நீங்க வந்து பயப்படாதீங்க. என்ன ஒண்ணுன்னா, இரும்பும்போது என்ன பண்ணுங்கன்னா, இப்போ நின்னுட்டுருக்கீங்க, எங்கேயோ ஒரு இடத்துக்கு வாக் பண்ணி போறீங்க அப்படின்னும்போது சென்டர்லயே உங்களுக்கு வந்து இருமல் வந்துருச்சு அப்படின்னா, நீங்க வந்து ஃபர்ஸ்ட்டு உங்க அடி வயித்த வந்து சப்போர்ட் பண்ணிக்கோங்க. கைய வச்சு சப்போர்ட் பண்ணிக்கோங்க. புடிச்சுக்கோங்க. புடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து இரும்புங்க. ரொம்ப சத்தமா வந்து இரும்புறத வந்து விட்டுட்டு, கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணி பாருங்க. கண்ட்ரோல் பண்ணியும் வந்து உங்களால முடியலன்னா, பொறுமையா இரும்புறதுக்கு பாருங்க. அப்படி இல்ல, எனக்கு வந்து ரொம்ப சத்தமா வந்துடுச்சு சிஸ்டர் அப்படின்னா, நீங்க வந்து உங்களோட அடி வயித்த வந்து சாஃப்ட்டா வந்து எடுத்து புடிச்சுக்கோங்க. ரொம்ப டைட்டா அழுத்தி புடிச்சுக்காதீங்க. ரொம்ப பொறுமையா உங்க அடி வயிற வந்து சப்போர்ட் பண்ணிக்கோங்க. அந்த மாரி சப்போர்ட் பண்ணி எப்பவுமே வந்து இருமுங்க. திடீர்னு உட்கார்ந்துட்டு இருக்கும்போது இருமல் வரும். எப்போ இருமல் வந்தாலும் உங்க அடி வயித்த சப்போர்ட் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்ணிட்டு இருமுங்க. அதே மாரி ரொம்ப காஃப் ரொம்ப இருந்துட்டே இருக்கு. எனக்கு இந்த வார்ம் வாட்டர்லாம் குடிச்சு செட் ஆவலன்னா, நீங்க வந்து ஃபர்ஸ்ட்டு உங்க டாக்டருக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க. உங்க டாக்டருக்கு இன்ஃபார்ம் பண்ணீங்கன்னா, உங்க டாக்டர் என்ன பண்ணணும் அப்படின்றத சொல்லுவாங்க. அ அத விட்டுட்டு நீங்க வந்து வீட்ல வந்து ஹோம் ரெமிடீஸ் ஏதாச்சும் ஒண்ணு ட்ரை பண்ணிடாதீங்க. இப்ப ரசம் வச்சு குடுப்பாங்க. மிளகு நல்லா இடிச்சு போட்டு ரசம் வச்சு குடுக்கறது. இந்த மாரிலாம் வந்து வீட்ல வந்து பூண்டெல்லாம் இடிச்சு போட்டு பண்ணி குடுப்பாங்க ரசம். அந்த மாரிலாம் எக்காரணத்த கொண்டுமே வந்து ரசம்லாம் வந்து குடிக்காதீங்க. ரசம்லாம் வந்து பாடிய நல்லா ஹீட் பண்ணும். அதுவும் இந்த பிரெக்னன்சி டைம்ல வந்து ரசம்லாம் வந்து முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதுவும் இந்த ஐவிஎஃப் டைம்ல முடிஞ்ச அளவுக்கு இந்த புளி, அப்புறம் காரம் இருக்கிற மாதிரி வந்து எதுவும் எடுத்துக்காதீங்க. மிளகு அதிகமா சேர்த்துக்காதீங்க உங்களோட உணவுல.
காரமும் அதிகமாக சேர்த்துக்காதீங்க. ரசம்லாம் கொடுத்தாங்கன்னா தயவு செஞ்சு கொடுக்காதீங்க. வார்ம் வாட்டர் மட்டும்தான் உங்களுக்கு இருக்கிற ஒரே சொல்யூஷன். நீங்கள் டாக்டர் கிட்ட போனாலுமே டாக்டர் என்ன சொல்லுவாங்கன்னா மெடிசன்ஸ் வந்து கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியும் ப்ரெக்னன்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மெடிசன்ஸ் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப யோசிச்சு தான் வந்து டாக்டர்ஸ் வந்து கொடுப்பாங்க. நீங்கள் எந்த ஒரு விஷயம் வந்து நீங்கள் பண்ணுறதா இருந்தாலும் உங்கள் டாக்டர் கேட்டுட்டு தான் நீங்கள் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து வார்ம் வாட்டரே குடிச்சு அது கண்ட்ரோல் ஆகுதான்னு பாருங்க. அப்படி கண்ட்ரோல் ஆகலை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து உங்கள் டாக்டருக்கு சொல்லுங்கள். அவங்க என்ன பண்ணணுமோ அதை வந்து பண்ணுவாங்க. டாக்டர்ஸும் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா இந்த காஃபுக்கு வந்து உங்களுக்கு மெடிசின்ஸ்லாம் வந்து கொடுக்க மாட்டாங்க. அவங்களே உங்களுக்கு சொல்லிடுவாங்க இதுக்கெல்லாம் மெடிசன் கிடையாது, வார்ம் வாட்டர் தான் நீங்கள் குடிக்கணும்னு சொல்லிட்டு. நீங்கள் எக்காரணத்து கொண்டும் வீட்டில் இருக்கிற நம்மளுக்கு கோல்ட் ஆன உடனே காஃப் வந்த உடனே நம்ம வீட்டில் வந்து பூண்டு மிளகை தட்டி போட்டு டக்குன்னு வந்து நம்மளுக்கு ரசம் வச்சு கொடுத்துருவாங்க. எக்காரணத்து கொண்டும் ரசம்லாம் அப்படிலாம் வந்து குடிச்சிடாதீங்க. எந்த ஹோம் ரெமடிஸும் ட்ரை பண்ணாதீங்க. எப்பவுமே வந்து பாட்டிலில் கொஞ்சம் சூடு பண்ணி ஆற வச்ச தண்ணியை எப்பவுமே பாட்டிலில் வச்சுக்கோங்க. அதை வச்சுட்டு எப்போல்லாம் உங்களுக்கு தாகம் எடுக்குதோ அதை மட்டும் குடிங்க. வேறு எந்த கோல்டு வாட்டரையும் எடுக்காதீங்க. ஹாட்டாக எதையும் சாப்பிடாதீங்க. சில்லுன்னு எதையும் சாப்பிடாதீங்க. இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோஸ்லாம் வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ன நீங்கள் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் லிங்க் வந்து வீடியோ கூட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். Da da da